Hi friends, welcome back to another episode of Anne's Kitchen. So, I'm going to show you a Pongal special vlog. So, so ellarkum first of all happy pongal pongal vaazhthukal so in the video la vande nam 3 4 oda videos seithu da paaka porom so first vande nam bogi pongal that bogi pandiga anneki edutha clippings da idu anneki vande nam veetla irukna waste ana kuppagal ellame seithu pottu nam erichittu irukrom so veed ellame suthama clean panni ange irukna ella kuppagalum konnana pottu veliye pottu erichittom erichi mudichadukku appuram veettukku vande veed fulla kooti thodaikkiradhukku porom so ellame kooti nama vande thodichittu irukrom so new year ku munadi nama vande fulla veed ellame clean panni paathrangal ellam clean panni shelf ellam clean pannadanaala indha vaatti konja easy ah irundhu pongalukku so nama vande fulla kooti lighta thodaikkiradhu mattum da velai irundhathu lighta clean pandrathukku mattum da irundhom so ellathi nama kooti clean panni So 6 o'clock munadi nam ellathiyum mudikkanum and 6 o'clock ku namak big boss start pandra so grand finale so adu paakanum so adanalae fast ah ella velaiyum pannittu irukrom so nammoda kootra ella mudichu ipo nama vande veedu thodaikka aarambichitom so velikalame vande oru alavukku nama clean pannirundadanalae namakku vande naayithukalameki clean pandrathu konja easy ah irundhathu velikalame deep cleaning pannirundanga so ella velikalame na veedu vande kooti thodaipaanga so adanalae konja easy ah irundha enak naayithukalame clean pandrathukku so indha video la vande nama vande bogi pandige adhe maari maattu pongal suryan pongal moonu naal edutha konja konja clippings da nammale ke add panna porom so veedellam kooti clean panni ella velaiyum mudichu naanga big boss paakkaradhukku ukkandutom so naanga vandutta archana oda fan ah da irundhathu so big boss ellame super ah paathu mudichitom so next day suryan pongal annaikku edutha clippings da idu kaalaila 7:30 ku endrichu paakumbodhu ipdi pani mootama irundhathu chennai la veliye engaloda veettukku veliye so chennai la indha maari da kaalaila 7:30 ku irundhanga around 8:30 varaikkum idhe maari da irundhanga pani mootamave veile paakala adhu suryane paakka mudiyala so engaloda costume vandu idu da inda innaiki suryan pongal annaiki avarku vandu veetti chatta adukapram enakku vandu sari traditional wear da innaiki nama wear panna porom so kaalaila kulichu ready aayi naanga vandu dress alla maathi mudichadukapram nama vandu pongal seyaradhukku aarambikkalam so pongal seyaradhukaga ellame na munnadi ready panni vechittu da ready aana ponom ena vandu pongal vandu seekrama seyalam solliittu so already vandu cashew nut ella fry panni vechittom christmaso nei eduthu vechirukka arisi already oora potuttom chakkara vandittu that means vellam vandu already paavu ready panni vechirukku elakka paal ellame eduthu vechittom adhe mari paruppum vandu na vega vechittom so vandu namakku pongal seyaradhukku easy ah irukum so pongal seya aarambikkalam ippo so pongal vandu seyaradhukaga stove on panni na vandu kalatha eduthu vechittom thanni ooti so idhilekku paal ellam add panni eppoy nam pongal vekkana mariye na vekka aarambikkrom so naan vandu actually cooker la da pongal seyra recipe potrukanga indhila eppadi pongal seyradhunu naan vandu kaatala kandippa indha videos vandu naan upcoming videos la upload pandra eppadi vandu kalathila vandu pongal seyalam appdin solliitta so nammude paal vandu pongi vandadukapram idhilekku naan kalugi vechana arisi adhilekku add pannitom enna therigirathu ஸோ அதே மாதிரி நான் சொல்ல மறந்துட்டு நான் வந்து இன்றைக்கி சக்கரை பொங்கல் தான் செஞ்சாங்க இன்றைக்கி சூரியன் பொங்கலை நேக்கி ஸோ ஃபைனலாக நம்ம பொங்கல் ரெடி ஆகிறதுக்கப்புறம் இதிலேக்கு ஃப்ரை பண்ணி வச்சுக்கணும் நம்மளோட கேஷ் நோட்டும் கிஸ்மிஸும் இதிலேக்கு ஆட் பண்ணிட்டோம் இப்போது நம்மளோட ஸ்வீட் பொங்கல் அது மீன்ஸ் சக்கரை பொங்கல் வந்து ரெடி ஆகிடுச்சு ஸோ இதுதான் இந்த வருஷம் நாங்கள் செஞ்ச சக்கரை பொங்கல் ஸோ பொங்கல் வந்துட்டு நான் கொஞ்சம் திக்னஸ் கம்மி பண்ணிட்டு தான் செஞ்சுருக்கா திக்னஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் ஏன்னா அவருக்கு இந்த மாதிரி இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும் ரொம்ப திக்காக இருந்தால் அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது
ஸோ சூடு ஆறும்போதும் கொஞ்சம் திக்னஸ் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருந்தேன்னா எப்படி இருக்கேன் பொங்கல்? எல்லாருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஹேம்ஸ் கிச்சன் சார்பாக ஹாப்பி பொங்கல். ஸோ இதுதான் வந்து அவருடைய அவுட்ஃபிட்டு, வேட்டி சட்டை. ஸோ தெரியாதரமாக எடுத்த கிளிப்பிங்ஸ் தான் இது. ஸோ சூரியன் பொங்கல் அன்னைக்கு நான் வந்து சாப்பாடும் வெண்டக்க புளிய குழம்பும் மட்டும்தான் வச்சாங்க, வேறு எதுவுமே ஸ்பெஷலாக வைக்கலை. ஸோ அதனால் கிளிப்பிங்ஸ் எதுவுமே எடுக்கலை. ஸோ இது வந்து மாட்டு பொங்கல் அன்னைக்கு எடுத்தது. ஸோ மாட்டு பொங்கல் அன்னைக்கு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து பருப்பு குழம்பு வைக்கலாம்னு சொல்லிட்டு குக்கரில் பருப்பு தேவையானதை எல்லாமே போட்டுட்டு இப்போ குக்கர் விசில் அடிக்கிறதுக்கு வைக்க போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் எடுத்து வச்சுட்டோம். ஸோ விசில் அடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி வந்துட்டு ஒரு வெஜ் மீல்ஸ் தான் நான் ரெடி பண்ண போகிறோம். அடுத்தது வந்துட்டு அவியல் செய்கிறதுக்காக எல்லா காய்கறியும் கட் பண்ணி அதில் வந்து தேவையான மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி கரெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இது வந்து நம்ம இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி குக் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். ஸோ அவியலுக்கு ரெடி ஆகிடுச்சு. பருப்பு குழம்புக்கு பருப்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து தாளித்து மட்டும் ஊற்றணும். ஸோ பருப்பு குழம்பு இப்போ தாளித்து ஊற்ற போகிறோம். சைடில் வந்து நம்ம அவியலும் வந்து அதோடய காய்கறி எல்லாமே குக் ஆகிட்டு இருக்கிறோம். ஸோ பருப்பு குழம்பு எப்படி செய்கிறதுனால வீடியோ வந்து நான் அப்கமிங் வீடியோஸில் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். மற்றபடி எல்லா ரெசிபிஸ் ஏஸ் வீடியோஸும் வந்துட்டு இந்த சேனலில் வந்து ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்காங்க, நீங்கள் செக் பண்ணுங்கள். இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கூட அதோடய லிங்க்ஸ் நான் கொடுக்குறேன். ஸோ நம்மளோட காய்கறிஸ் எல்லாமே அவியல் செய்கிறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. இதிலேக்கே நான் தேங்காய் அரைச்சி ஆட் பண்ணுறேன். இது கொஞ்சம் நேரம் குக் ஆகி வர்றதுக்குள்ளே நமக்கு வந்து அடுத்த ரெசிபி செய்ய ஆரம்பிக்கலாம். ஸோ நான் வந்து ரொம்ப சிம்பிளான ரெசிபிஸ் தான் செய்கிறதுக்கு பிளான் போட்டிருக்கோம் இன்றைக்கி. ஸோ இது வந்து நேற்று வச்ச புளிக்குழம்பு கொஞ்சோண்டு பேலன்ஸ் இருந்தது. ஸோ அதுவும் வந்து சூடு பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலான்னு பிளான் போட்டிருக்கோம். ஸோ இது வந்து சூடு பண்ணிகிட்டு இருக்கிறோம். வெண்டைக்காய் புளிக்குழம்பு. ஸோ அடுத்தது வந்துட்டு நான் வந்து பீட்ரூட் பச்சடி வைக்க போகிறோம். ஸோ அதுக்காக கடாய் எடுத்து வச்சுட்டு ஆல்ரெடி குக் பண்ணி நான் வந்து பீட்ரூட் எல்லாமே குக் பண்ணி மிக்ஸியில் போட்டு அரைச்சி வச்சுருந்தாங்க. ஸோ இதை ஆட் பண்ணிவிட்டு இப்போ பீட்ரூட் பச்சடி வந்து செய்ய போகிறோம். ஸோ இதோட ரெசிபியும் நான் வந்து ஆல்ரெடி என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்காங்க, ஆனம் ஸ்பெஷல் சத்ய ஸ்பெஷல் ரெசிபிஸ்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம இப்போ தாளிச்சு ஊற்றுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இதிலேக்கு எண்ணெய் ஆட் பண்ணி கடுகு உளுந்து கறிவேப்பிலை அதே மாதிரி பச்சை வரமிளகாய் ஆட் பண்ணி தாளிச்சு எடுத்துக்கலாம். இது வந்து பீட்ரூட் பச்சடிக்கு தாளிச்சு ஊற்றுறதுக்கு தான் நம்ம ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ ஃபைனலாக நம்ம வந்துட்டு இந்த பீட்ரூட் பச்சடியிலேக்கே தாளிச்சு ஊற்ற போகிறோம். ஸோ நம்மளோட பீட்ரூட் பச்சடி வந்து இப்போது ரெடி ஆகிடுச்சு. இனி நம்ம வந்து அடுத்த ரெசிபி செய்ய ஆரம்பிக்கலாம். ஸோ சாப்பாடு செய்கிறதுக்கு ஆல்ரெடி அரிசி நான் முன்னாடியே வந்து ஊற போட்டு வச்சுருந்தாங்க. இப்போ வந்து குக்கர் எடுத்து அடுப்பில் வச்சுட்டோம் சாப்பாடு வைக்கிறதுக்காக. சைடில் வந்து நம்ம இப்போ ரசம் செய்ய போகிறோம். ஸோ வந்து அரைச்சி விட்ட தக்காளி ரசம் தான் இன்றைக்கி செஞ்சுருக்கோம். ஸோ இதோட ரெசிபியும் வீடியோஸும் நான் வந்து ஆல்ரெடி இந்த சேனலில் அப்லோட் பண்ணியிருக்காங்க. அதோட வீடியோ லிங்கும் நான் இந்த வீடியோ கீழே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இல்லைனா நீங்கள் ஆனஸ்ட் சத்யா ஸ்பெஷல் ரெசிபிஸ் வந்து போட்டாலே என்னோடய சேனலில் அந்த பிளேலிஸ்டில் இருக்காங்க இந்த ரெசிபிஸோட லிங்க் எல்லாமே. ஸோ நம்மளோட ரசமும் வந்து இப்போ ஓரளவுக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இவ்வளோ தான் நான் ஆக்சுவலி வந்து இன்றைக்கி லஞ்ச் மெனுவாக மாட்டு பொங்கல் அன்னைக்கு ரெடி பண்ணது. ஸோ நம்மளோட சைடில் நம்மளோட சாப்பாடு வந்து இப்போ விசில் அடிச்சுட்டு இருக்கோம், சாப்பாடும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ வாங்க நம்ம போய் இப்போ சாப்பிடலாம். ஸோ இன்றைக்கி வந்து மாட்டு பொங்கல் அன்றைக்கி என்னோடய ரெசிபி வந்துட்டு பீட்ரூட் பச்சடி, அவியல், பருப்பு குழம்பு, புளிக்குழம்பு, அதுக்கப்புறம் வந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு, அப்புறம் வந்து ரசம்தான்.
அப்புறம் சாதம், சாப்பாடு வந்து ஆல்ரெடி குக் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இதுதான் என்னோட இந்த வாட்டி மாட்டுப்பொங்கல் அன்றைக்கி இருக்கிறேன் லஞ்ச் மெனு. ஸோ வாங்க நம்ம இப்போ சாப்பிட ஆரம்பிக்கலாம். அதுக்காக நான் சூடு சாப்பாடு போட்டு ஒன்றா எல்லா டிஷ்ஷஸும் சைடில் வச்சு சாப்பிட போகிறோம். ஸோ உங்களோட வீட்டில் மாட்டுப்பொங்கல் அதே மாதிரி சூரியன் பொங்கல் அன்னைக்கு எல்லாமே நீங்கள் என்னெல்லாம் ரெசிபி செஞ்சாங்க பிடிச்சாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோடய வீடியோஸ் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அதே மாதிரி என்னோடய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி உங்களோட பொங்கல் எல்லாமே நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணாங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள். ஸோ உங்களோட பொங்கல் எல்லாமே நாங்கள் சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணதெல்லாம் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஸோ எங்களோட இந்த வாட்டி மாட்டுப்பொங்கல் லஞ்ச் மெனு இது தான். ஸோ இப்போ வந்து சாப்பிட போகிறோம். ஸோ எல்லாருக்கும் ஒன்ஸ் அகெயின் ஹாப்பி பொங்கல், பொங்கல் வாழ்த்துக்கள், மாட்டுப்பொங்கல் வாழ்த்துக்கள். ஸோ உங்களுக்கு எல்லாருக்கும் என் வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. தேங்க்யூ ஸோ மச். சி யூ நெக்ஸ்ட் வீடியோ. பை பாய்.